हाय फ्रेंड्स वेलकम टू जीरो टू हीरो फैमिली नम्बर वीडियो में पाकपो एसएससी एमटीएस ऑनलाइन एप्लीकेशन एप्ली अप्ले पड़ेदा वीडियो नाम पाकपो फर्स्ट नहीं बिगिनरा उ वन टाइम रजिस्ट्रेशन कंप्लीट पड़नों अभी कंप्लीट पड़े एपड़ी वीडियो नम्बर मेल कार्डे कुत्तर की डिस्क्रिप्शन लिंक पात रिजिस्टर पड़ा रिजिस्टर पड़ी के ऐसा अब कंप्लीट पड़ा था इं अल पा अप्ले पड़े एपड़ी वीडियो नाम पाकपो और रिजिस्ट्रेशन नंबर वह पासवेडो अच्छी नहीं टाइप अद कैप्चा ओके कैप्चा वो इत एंट्री पड़े मारे वो उमे वंमारीदा इप्ले पड़कूद ओके இங்க வந்தேனே ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த அப்ளைன்றது இருக்குலையா இந்த இத நான் கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணனும் நமக்கு இங்க இந்த பேஜ்க்கு வந்துரும் सपोज உங்களுக்கு வேற ஏதாவது மாடிஃபை பண்ணனும்னா நீங்க இந்த இதலயே கிளிக் பண்ணி நீங்க மாத்திக்கலாம் இல்ல அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்துக்க முடியும் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல பண்ணதை மட்டும் இந்த இதல வந்து பார்க்கற மாதிரி இப்ப நான் அப்ளை பண்ண போறேன் எக்ஸாம் அப்ளை பண்ண போறேன் அதோட டீடைல 1 ல இருந்து 15 வரைக்கும் நீங்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணீங்களே அது ஆட்டோமேட்டிக்கா ஜெனரேட் பண்ணி எடுத்துக்கும் ஓகேவா அப்ப 14 வரைக்கும் அத நீங்க விட்டுருங்க இப்போ நமக்கு தேவை 15 ல இருந்து தான் நம்ம பார்க்க போறோம் ப்ரிபரன்ஸ் एक्सामिनेशन सेंटर एक्सामिनेशन सेंटर ये वेणूं फर्स्ट दे ओके सेलेक्ट पड़ी सेन्टर नहीं नियर यदो फर्स्ट नहीं सेलेक्ट पड़ी को एक्सापल ना सेलेक्ट पड़ी को ओके नेक्स्ट इतमी मूण सेलेक्ट पड़ी को मूणु मूणु ओके वो एक्साम सेन्टर सेलेक्ट पड़े फर्स्ट ये सेलेक्ट पड़ी अगर मैक्सीम सेन्टर अमेरों अद अत सटे सेलेक्ट पड़ी मूँ सिटी को ओके ना इन मैं सेलेक्ट पड़े मूणुमें सेलेक्ट पड़ी नेक्स्ट मुख्य एल लांगवेजूम कोशन पेपर एं लांगवेज वेणूं मुख्यमंत्री इमिलना ना तमिल सुन तमिल को तमिल कुछ इंग्लिशू वो इंग्लिश वो हिंदी वेणूना नहीं एक्साम टाइम मतिकशन सेक पड़ी पाक सपोज ना इंग्लिश मटा उ तमिल वराद तमिल इंग्लिश वो अडीनल इंग्लिश मटा तमिल वर्वाना वराद अब मटेजें तमिल मैक्सीम तमिल तमिल कोशन उदो और समय इंग्लिश पाक ना पाक डीफाल्ट सेटिंग नहीं चेंज पड़ी एक्साम टाइम पाक अवशन मटमें अदा मैं सेलेक्ट पड़ी को रे कंफॉम पड़ी वेरीफाई पड़िया ओके एक् सर्वी मेना एस को अदान डीटेल कैपा कोई नो को ओके नोना मत अर्मी रिलेटडा डीटेल को इलेना प्रच्न आर्मी फोर्स वर्क पड़ी अवलो वर्ष सर्वीस कपांग सिविल सर्वीस एक्साम वेपा अलना इत आटोमेटिका क्लोस मटूम अदर अंत पदसबिलिटी नर्सेंट मेल अब प्लेनसाटा एसन ओके डीटेलस नहीं फिल पड़े मार इलाद प्रच्न आटोमेटिका क्लोसल ओके उन्होंने को कटीचना इलेना क्लोसा इतना वो रे मुझे मूणा 18.3 वो फिजिकल लिमिटेड एक्साम सपोर्ट वेमानदा कोशिन् आमान आमान इलेना नो को आमान सुल पक्ष नहीं अड पक्ष यार सपोर्टा वो अब पद पदल सक्री उ सपोर्ट पड़ी एलवा एक्साम एलवा அதுக்கு வேணும்னா எஸ் கொடுத்துங்க வேணானா நோ கொடுத்துருங்க सपोज நீங்களே இத அரேஞ்ச் பண்ணிக்கிற முடியுமா அப்படினு கேக்குறாங்க எஸ்னா ஓகே இல்லட்டினா நோ இல்ல எஸ்எஸ்சியை कांटेक्ट பண்ணணுமா அப்படினா அவங்க कांटेक्ट எஸ்எஸ்சியை कांटेक्ट பண்றாங்க ஒரு ஆளு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரணும்னா அவங்க எந்த லாங்குவேஜ் இருக்கணும் உங்களோட லாங்குவேஜ் எல்லாம் அதை நீங்க மென்ஷன் பண்ணி கொடுக்கணும் தமிழ்னா தமிழ்ல மென்ஷன் பண்ணி இந்த செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கனா போதும்ங்க வந்துரும் செலக்ட் பண்ணிரலாம் ஓகேவா இதுதான் इले सेलेक्ट पड़ा एसन को ना पाक वो अक्साम अप्ले पड़ी नहीं एक्साम अप्ले पड़कूड़ा उी पड़चर अंतमारी अद मट नहीं पाक ओके नेक्स्ट वो मुख्यमान एज रिलेशन ओकेवा इत वो एज रिलेशन या पदनेटल इवती रे कटे अन मुझा एज रिलेशन पड़ो कैटगरी एससी एसटी कैटगरी पाको पदनेट मुपत् रे वेल अदा अंत मुयज रिलेशन यूस पड़ी के मुझे ओकेवा यूस पड़ी अदारणुंक ये कुत्में अभी कैटगरी वर्ग से सेलेक्ट पड़ी को ओकेवा सेलेक्ट पड़ी कैटगरी वो पाकोद इत वो प्रिफरेंस वेकनसा कुत्में अ स्टेट विसा को
ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எங்கே உங்களுக்கு வேணும் போஸ்டிங் அப்படின்றத நீ செக் பண்ணலாம். ஓகேவா? இப்போ முதல் தமிழ்நாடு தானே இது இல்லையா, 62 தமிழ்நாடு பாண்டிச்சேரி, இந்த தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எங்கே போஸ்டிங் வேணும் அப்படின்றத நீங்கள் அடுத்ததில் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ சென்னை, அடுத்து வந்து சென்னை 59 கொடுக்கலாம். இந்த மாதிரி இது முதலில் வந்து 62, இப்போ ஒரு 62, இது அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 57, அது ஹவதார் ஹவதார் கூடாது. அதாவது சென்னை எங்கே போஸ்டிங் உங்களுக்கு வேணுமோ அப்படின்றத ஒரு 5 இதை கூட நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றத ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்களா, எந்த ஸ்டேட்டில் வேலை ஒர்க் பண்ணணும் அப்படின்றத, அந்த தான் நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். இதில் இருக்கிறத பார்த்து பார்த்து நீங்கள் ஒவ்வொன்றா அங்கே ஒவ்வொன்றா கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி எல்லா நம்பரும் கடைசியாக நீங்கள் ஃபைனலாக இருக்கிறது வந்து இந்த 72 மட்டும் கடைசியாக கொடுங்க. இது வந்து கடைசியாக கொடுங்க, மற்றதெல்லாம் அங்கங்கே கொடுத்துட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக ஆல் இண்டியான்னு கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஃபில் பண்ணணும் ஒவ்வொன்றாவும். இல்லை நீங்கள் 5 பண்ணிட்டு விட்டுட்டாலும் ஓகே. ஓகேவா? இதுதான் அது. அடுத்து வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன். ஓகேவா? அதாவது ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், நீங்கள் வந்து எதில் படித்ததுலேயோ என்ன அது அதிகமாக படிச்சிருக்கீங்க அந்த ஒரு டிகிரி படிச்சிருக்கலாம் நீங்கள். ஏன்னா இது வந்து 10th லெவல் தான், பட் ஆனால் நீ டிகிரி கூட முடிச்சிக்கலாம். அது எந்த டிகிரின்றதை நீ செலக்ட் பண்ணி கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் உங்களுடையது நீங்கள் 10th, இதுக்கு வந்து அது வந்து 10th ஈக்குவலண்ட்டா? ஆமாம், அது ஈக்குவலண்ட்டு தான். இல்லை 10th போதா போட்டால் போதும் நீங்கள், அதுதான் 10th. இப்போ இங்கே பார்க்குற போது நீங்கள் பாஸாக ஃபெயிலாக அதை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் பாஸாக ஃபெயிலாக அந்த மாதிரி காட்டிருக்கும். பாஸ்டு அது எந்த வருஷம் செலக்ட் ஆகிருக்கும், அதே மாதிரி என்ன இன்விஷன் ஆல்ரெடி நம்ம முன்னாடி கொடுத்துருப்போம், அதை இங்கே செலக்ட் பண்ணி கொடுத்தா போதும். ஒன் டைம் ரிஜிஸ்டர் பண்ணுற போது இதெல்லாம் வந்திருக்கும். ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாஸ் சொல்லலை, அதில் டீட்டெயில் ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஜென்ரேட் ஆகிடும். அப்படி இல்லாத வச்சாலும் நீங்கள் எந்த போர்டு படிச்சிங்க, உங்களோட ரோல் நம்பர் இருக்கும், உங்களுடைய பர்சன்டேஜ் இல்லைனா சிபிசிஏன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரேடு எந்த கிரேடு அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். ஃபியூச்சரில் ஏதாவது ஜாப் வேகன்சி இருந்துச்சுனா நாங்கள் நோட்டிஃபை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த டேட்டாவை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. வேணும்னா நீங்கள் எஸ் கொடுங்க, வேணாம்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நான் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களே, அதில் வந்து உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் காட்டிடும், இது ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் ஆகிடும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோவும் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும். இப்போ ஃபோட்டோன்ற போது உங்களுக்கு 20 KB 50 KB இருக்கணும், அதே மாதிரி JPG ஃபார்மேட்லேயே இருக்கணும். இதோட வித் இதெல்லாம் சைஸ்லாம் பார்த்துக்கணும். லேட்டஸ்ட் ஃபோட்டோ வரணும், கிளியராக இருக்கணும். ஓகேவா? நீங்கள் கேப் ஃபோட்டோ பிளான்டராக ஒரு மங்களாவோ எதிரோ கூட கிளியராக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதே இது சிக்னேச்சர் நீங்கள் பார்க்கும்போது 10 KB 20 KB இருக்கணும். இவங்க சொல்லியிருக்க இந்த சைஸ்க்குள்ளே இருந்தால் ஓகே. இதில் ஒரு ஒயிட் பேக்ரவுண்டில் நீங்கள் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கில் சைன் போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ப்ளூ பென்னாக இருக்கலாம், இல்லை பிளாக் பெண்ணாக இருக்கும், எது இருந்தாலும் ஓகே. அதில் வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த சைஸ்க்குள்ளே வச்சு நீங்கள் பண்ணணும், அது மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேவா? இதுதான் இது எல்லாமே லேட்டஸ்ட்டாக நீங்கள் எடுத்ததா, 21 April 2023 எடுத்ததா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை ஆமான்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு கண்டிஷன் உள்ளது எல்லாருக்கும் இதெல்லாம் நீங்கள் நம்ம கொடுத்து தான். ஓகே, இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் அக்ரி கொடுத்துருங்க. அக்ரி கொடுத்துட்டு இந்த இதை கேப்சா அங்கே டைப் பண்ணி கொடுத்துருங்க. கேப்சா டைப் பண்ணிவிட்டு இங்கே ப்ரிவியூ கொடுங்க. ப்ரிவியூ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபுல் ரிப்போர்ட்டுமே ஓப்பன் ஆகும். ஃபுல்லாக நீங்கள் என்னென்ன டீட்டெயில் கொடுத்து எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கலாம். வெரிஃபை பண்ணப்போ ஓகே கொடுத்துருங்க. ஒரு இதுக்கப்புறம் வந்தோடனே உங்களுக்கு வந்து பேமெண்ட் இருக்குது, உங்களுக்கு பேமெண்ட் வரும். ஓகேவா? பேமெண்ட் கேட்கும். பேமெண்ட் சில முடிச்சோடனே ஒரு 24 hours நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்களுடைய இதில் வந்து பேமெண்ட்டு இதை பண்ணிங்கன்னா. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் முடிஞ்சு முடிஞ்சோடனே பேமெண்ட்டு போகும். அதாவது யாருக்கு போவோம், யூஆருக்கு போவோம், ஓபிசி போவோம், இடபிள்யூஎஸ்க்கு அந்த 100 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க அந்த பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க பே பண்ணி முடித்த உடனே அவங்களுக்கு ஒரு 24 hoursக்குள்ளே உங்களுக்கான பேமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட் பார்த்துக்கலாம். செக் பண்ணால் செக் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபுல்லு தான், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ஓகே முடிஞ்சு. ஓகேவா? இதுதான் இதுக்கான படிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். புக்கு பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதோட லிங்க் கொடுத்துருங்க. அதே மாதிரி கார்ட்லேயும் புக்கோட வீடியோஸ் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். தேங்க்யூ.